கிரேஸ் டபனக்கல் அப்போஸ்டலிக் சர்ச் உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம் புதன்கிழமை நவம்பர் மாதம் 8ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நிறைவான இடத்திற்கு போக வேண்டும். இன்றைய தியான வசனம் 1 சாமுவேல் 2ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானோ பெரியவனாக வளர்ந்து கர்த்தருக்கும் மனுஷருக்கும் பிரியமாக நடந்து கொண்டான். தியானம். இன்றைய நாட்களிலே தாங்கள் வளர்ந்து நிறைவடைவதை பற்றி எண்ணமற்றவர்களாக நிறைவான இடங்களை தேடி ஓடுகின்றார்கள். ஒருவன் தான் செல்லும் இடத்திலே தன் குறைவை உணர்ந்து தான் வளர வேண்டுமென்று தன்னை கர்த்தரின் வழிக்கு ஒப்புக் கொடுப்பானானால் அதனால் அவனுக்கு பிரயோஜனம் உண்டாகும். ஏலி என்னும் ஆசாரியனுடைய நாட்களிலே கர்த்தருடைய வார்த்தையானது அபூர்வமாக இருந்தது. ஏலியின் குமாரர்கள் கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்த போதும் அவர்கள் பேலியாளின் குமாரர்களாக இருந்து மனுஷருக்கும் கர்த்தருக்கும் முன்பாக பொல்லாத காரியங்களை துணிகரமாக நடப்பித்து வந்தார்கள். அவர்கள் எப்படி துன்மார்க்கரானார்கள்? அவர்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர் போட்ட எல்லைக்குள் வாழாமல் எல்லையை மீறியதால் துன்மார்க்கரானார்கள். அதனால் தேவன் தாமே சீலோவிலே இருந்த தன் ஆலயத்தின் ஸ்தானத்தை மாற்றவில்லை. மாறாக அவர்கள் மத்தியிலே பிள்ளையாண்டானாகிய சாமுவேலை வளர்த்து வந்தார். சாமுவேல் கீழ்ப்படிவுள்ளவனாக இருந்ததால் கர்த்தர் அவனோடு இருந்தார். கர்த்தர் அவனோடு இருந்ததால் அவன் தன்னை சூழ நடக்கும் துன்மார்க்கமான செயல்களை நோக்காமல் கர்த்தருக்கு பிரியமாய் இருப்பதிலேயே நோக்கமாக இருந்தான். இன்று சில தேவ பிள்ளைகள் கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் குறித்த காலம் நிறைவேறும் வரை பொறுமையாயிருக்க மனதில்லாமல் கர்த்தர் தங்களுக்கு போட்ட எல்லைகளை உடைத்துக் கொண்டு கீழ்ப்படியாமையின் பிள்ளைகளாக மாறிவிடுகின்றார்கள். பிரியமானவர்களே, அலைகள் மோதி அடித்தாலும் மேற்கொள்ளாத படிக்கும், அவைகள் இறைந்தாலும் கடவாத படிக்கும் கடக்க கூடாத நித்திய பிரமாணமாக சமுத்திரத்தின் மணலை எல்லையாய் வைத்திருக்கின்ற தேவனாகிய கர்த்தர் தனக்கு முன்பாக அதிராதிருப்பீர்களோ என்று கர்த்தர் தாம் தெரிந்து கொண்ட ஜனங்களுக்கு எச்சரிப்பின் வார்த்தையை அனுப்பினார். தேவ ஜனங்கள் என்று அழைக்கப்பட்ட அவர்கள் இப்போது முரட்டாட்டமும் கலகமுமான ஜனங்கள் என்று கர்த்தரால் அழைக்கப்பட்டார்கள். நீங்களோ அப்படியான நிலைக்கு தள்ளப்படாதபடிக்கு கர்த்தருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் யார் உங்களை எதிர்த்து நிற்க முடியும்? ஜெபம் செய்வோம். அதினதின் காலத்தில் நேர்த்தியாகவும் செம்மையாகவும் காரியங்களை நடப்பிக்கின்ற தேவனே, நீர் முன்குறித்த நாள் வரைக்கும் நான் உமது பலத்த கைக்குள் அடங்கி இருக்க எனக்கு பொறுமையை தந்தருள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் தொடக்கம் 7ஆம் வசனம் வரை.